வெல்கம் டு தீபிஸ் கேட்டரிங் கிச்சன். இன்றைக்கி நம்ம கிச்சனில் எல்லாருக்கும் பிடிச்ச இடியாப்பம் செய்ய போகிறேன். இது வந்து வீட்டில் அரைச்ச மாவு தான். வீட்டில் அரைச்ச அரிசி மாவு வச்சு இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இடியாப்பம் செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு தண்ணி வந்து நல்லா கொதிக்க வச்சிடணும். தண்ணி நல்லா சூடாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். மாவு எடுத்துக்கலாம். நமக்கு தேவையான அளவு மாவு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி 5 கப்பு மாவு எடுத்திருக்கேன். தேவையான அளவு மாவு எடுத்து உப்பு தேவையான அளவு உப்பு போட்டு ஃபஸ்ட்டு அதை ஒரு பெரட்டு நல்லா பெரட்டி விட்டுறலாம். அந்த மாவு உப்பு எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு பெரட்டி விட்டுறலாம். அப்படியே நல்லா பெரட்டிட்டு இப்போ தண்ணி எடுத்து நம்ம கொதிக்க வச்சுருந்த தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். தண்ணி வந்து ஒரு சிலவங்க வெதுப்பாக தண்ணி ஊற்றுவாங்க. நல்லா சூடு தண்ணி ஊற்றினா தான் நல்லா சாஃப்டாக இருக்கும் இடியாப்பம். நல்லா சூடாக தண்ணி ஊற்றி கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா மாவை பிசைஞ்சு எடுத்துக்கலாம். கை கொஞ்சம் சூடு கம்மியானோன்னா கை வச்சு நல்லா பிணைஞ்சிக்கலாம். பிணைஞ்சி மாவு நல்லா ஒரு சேர பிணைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா பிணைஞ்சு வச்சு பாருங்கள். அந்த அச்சில் போட்டு எடுக்கிறதுக்கு நம்ம கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக தான் இந்த மாதிரி பண்ணி வைக்கிறேன் நான். பண்ணி இப்போ இந்த அச்சில் போட்டுடலாம். அச்சில் போட்டு லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். மரம் அச்சுங்காட்டி லைட்டாக எண்ணெய் தடவிக்கலாம். அச்சில் போட்டு இப்போது இட்லி தட்டில் வந்து நான் துணி போட்டு வச்சுருக்கேன் பாருங்கள். அதில் பிழிஞ்சு எடுத்துடலாம். எவ்வளோ சாஃப்டாக வருதுன்னு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா பிழிஞ்சு இப்போ 2 தட்டிலையும் பிழிஞ்சு இட்லி சட்டியில் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். நல்லா கொதிக்குது தண்ணி. இப்போ உள்ளே வச்சு இட்லி சட்டியில் வச்சு வேக வச்சு எடுத்துடலாம். ஒரு 5 நிமிஷம் ஆச்சு. நல்லா வெந்துருச்சு பாருங்கள். எடுத்துடலாம். இப்போ அதைய நம்மளோட சுவையான இடியாப்பம் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் பால் வச்சு இதையை நம்ம சாப்பிட்டுக்கலாம். எவ்வளோ ஈஸியான வேலைன்னு பாருங்கள். ரொம்ப ஹெல்த்தியான டிஷ்ஷு கூட. கண்டிப்பாக எல்லோரும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக பிடிக்கும். நம்ம சுடு தண்ணி தான் ஊற்றி பிணைஞ்சிருக்கோம். அதனால் ரொம்ப நேரம் வேகணும்லாம் இல்லை. ரொம்ப சாஃப்டாக ரொம்ப அருமையாக இருக்கும். உங்கள் எல்லாருக்கும் கண்டிப்பாக அந்த இடியாப்பம் பிடிச்சிருக்கும். என்னோடய வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இடியாப்பம் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்குமே ஷேர் பண்ணி விடுங்க. தீபிஸ் கேட்டரிங் கிச்சனை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டன் அமுத்திக்கோங்க. தேங்க்யூ ஆல்.